நாம அவங்க செய்யறதுலயே நமக்கு ஒரு பங்கு வந்துரும். அதனால வந்து ரெக்கமெண்ட் பண்றவங்களுக்கு நல்லா தெரியணும். இந்த நபர் வந்து எஸ் தே ஆர் தே வில் டூ இத கண்டிப்பா பண்ணுவாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய செயல்பாடுல இருந்து ரெக்கமெண்ட் பண்றவங்களுக்கு நல்லா தெரியும். இந்த நபர் வந்து ஹரே கிருஷ்ண மாதாஜி. கேட்கல மாதாஜி. ஏன்னா நான் பேசுறது எக்கோ ஆகுது, அதனால மியூட் பண்ணிருந்தேன். ஸோ மாதாஜி ஒரு சந்தேகம் மாதாஜி. நேத்து 4 பேருக்கு கால் பண்ண மாதாஜி. 16 ரவுண்ட்ஸ் மஸ்டான்னு கேக்குறாங்க மாதாஜி. 16 ரவுண்ட்ஸ் பண்ணலையே, என்ன பண்ண கேக்குறாங்க. ரவுண்ட்ஸ் மஸ்ட். ஓகே, ஹெல்த் இருக்கு மாதாஜி. ஷெல்டர் ஓகே, ஹரே கிருஷ்ண. வாங்கிடாது. ஓகே, ஹரே கிருஷ்ண. எனக்கு அனதர் 1.5 ஹவருக்குள்ள வரணும் ஃபார்ம். ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி மாதவ குஞ்ச பிஹாரி கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி வல்லபா கிரிவரதாரி கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி நந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜ ஜன ரஞ்சன தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜ ஜன ரஞ்சன யமுனதீரா யமுனதீரா வனச்சாரி யமுனதீரா வனச்சாரி யமுனதீரா வனச்சாரி மாதவ குஞ்ச பிஹாரி மாதவ குஞ்ச பிஹாரி ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே ஹரே
Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Rama, Hare Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya Bhagavate Vasudevaya. Namo Om Bhagavate Vasudevaya Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya Namaskritya Narayana Namaskritya Narottamam Naram Narottamam Devim Saraswatim Vyasam Devim Saraswatim Saraswatam Vyasam Tato Jayam Udirayet. Tado Tato Jayam Jayam Udirayet Mudire Abhadreshu Nasta Prayesu Yesha Abhadresu Bhadreshu Yam Bhagavada Sevaya Nityam Bhagavada Sevaya Uttama Sloke Bhagavati Uttama Sloke Bhavati Naistike. Bhaktir Bhavati Naistiki From Bhagavatam, 4th canto, 29th chapter, 75 sloka number. Okay, Prema Mataji Vasing. Anena Purusho Dehan Ubadatte Vimunjate Arsham Shogam Baya Dukkam Sugam Sanena Vindati. Hare Krishna Anena Purusho Dehan Ubatate Vimunchati Harsham Soham Bayat Dukkam Sugam Sanena Vindati Anena இச்செயல்முறைகளினால் புருஷ உயிர்வாழி தேகான் பூத உடல்கள் உபாதத்தை எய்துகிறான் விமுஞ்சதி துறக்கிறான் ஹர்ஷம் இன்பம் சோகம் சோகம் பயம் பயம் துக்கம் துக்கம் சுகம் சுகம் மேலும் அனேன பூத உடலினால் விந்ததி அனுபவிக்கிறான். மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். நுண்ணுடலின் சிறப்பான செயல்முறையினால் உயிர் பருவுடல்களை பெறுகிறான், மீண்டும் துறக்கிறான். இதனையே ஆத்மா ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு இடம் மாறுகிறது என்கிறோம். இவ்வாறு ஆத்மா பல்வேறு வகையான இன்பம், சோகம், பயம், சுகம், துக்கம் போன்றவற்றிற்கு ஆளாகிறான். பொருளுரை. இந்த விளக்கத்திலிருந்து உயிர் அவனது தூய ஆன்மீக வெளிப்பாட்டில் முழுமுதற் கடவுளை போன்று தன் நனிச்சிறந்தவனாகவே இருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஆயினும் மனம் பௌதீக உலகிலுள்ள புலனுகர்ச்சிக்கான ஆசைகளினால் மாசுறும் பொழுது உயிர் உச்சிலோகத்தில் விளக்கியுள்ளபடி உலக நிலைகளில் விடுகிறான். இவ்வாறு அவன் ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு குடிபுகும் உலக வாழ்வினை தொடங்குவதோடு அந்த வாழ்வின் மேலும் மேலும் சிக்கிக் கொள்கிறான். கிருஷ்ணரை எப்போதும் சிந்திக்கும் கிருஷ்ண உணர்வு முறையானது உன்னத முறையாக விளங்குகின்றது. இதன் மூலமே ஒருவன் அவனது உண்மையான ஆன்மீக வாழ்விற்கு திரும்ப முடியும். பக்தி தொண்டு என்பதற்கு பொருள் எப்போதும் கிருஷ்ணரை சிந்தித்துக் கொண்டிருத்தல் என்பதாகும். மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜிமாம் நமஸ்குரு மாம் ஏ வைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசிமே. எப்போதுமே என்னை நினைத்து என் பக்தனாவாயாக. என்னை வழிபட்டு உனது வந்தனங்களை எனக்கு செலுத்துக. இதன் மூலம் நீ நிச்சயம் என்னை அடைவாய். இதனை நான் சத்தியம் செய்கிறேன். ஏனெனில் நீ இனிய நண்பன். பகவத்கீதை 18.65. ஒருவன் எப்போதும் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருத்தல் வேண்டும்.
அர்ச்சனா மார்க்கத்தில் பரிந்துரைக்கப்பட்டது போல் ஒருவன் கோயிலில் உள்ள தெய்வ மூர்த்தங்களை வழிபட்டு ஆன்மீக குருவிற்கும் தெய்வ மூர்த்தங்களுக்கும் தனது பணிவான வணக்கத்தை சமர்ப்பித்தல் வேண்டும். இம்முறைகள் அனைத்தும் உலக சிக்கலிலிருந்து ஒருவன் உண்மையில் விடுபட வேண்டும் என்பது விரும்புவனுக்கு மட்டுமே பரிந்துரைக்கப்படுகின்றன. நவீன உதவியாளர்களால் மனிதன் செயல்களை நினைத்தல், உணர்தல், விரும்புதல் போன்றவற்றை மட்டுமே கற்க முடியும். ஆனால் அவர்கள் ஆழ்ந்திருக்கும் அடிப்பொருளை அறிவதற்கு திறனற்றவர்களாக இருக்கின்றனர். இதன் காரணம் அவர்களிடம் போதிய அறிவு இல்லாததும் ஆச்சாரியார்களிடம் அவர்கள் தொடர்பு கொள்ளாததுமே ஆகும். கீழ்வரும் பகவத்கீதையினை 4.2 நோக்குக. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுகு சகாலேனக மகதா யோகோ நஷ்ட பரந்தப. இயற்கை இப்பரம விஞ்ஞானமானது சீட பரம்பரையின் சங்கிலி தொடர்பினால் பெறப்பட்டதாகும். இவ்வழியே இதனை ராஜ ரிஷிகளும் அறிந்திருந்தனர். அதனால் கால வெள்ளத்தில் அச்சங்கிலி தொடர் அறுந்து போனது. ஆதலினால் அவ்விஞ்ஞானம் இப்போது இல்லாதது போல் தோன்றுகிறது. உளவியலாளர்கள் மற்றும் தத்துவ ஞானிகள் என்று சொல்லப்படுபவர்களினால் வழிகாட்டப்படும் நவீன கால மக்களுக்கு நுண்ணுடலின் செயல்கள் என்னவென்று தெரியாது. அதனால் ஆத்மா கூடு விட்டு கூடு பாய்வதன் பொருள் என்னவென்று அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இது போன்ற விஷயங்களில் நாம் பகவத்கீதையின் 12.13 அதிகாரப்பூர்வமான கூற்றுக்களை மட்டுமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். தேகினோஸ்மின் யதா தேகே கௌமாரம் யவ்வனம் ஜரா ததா தேகாந்திர பிராப்திர் தீரஸ்தத்ரன முஹ்யதி. உடல் பெற்ற ஆத்மா எவ்வாறு இவ்வுடலின் குழந்தை பருவத்திலிருந்து முதுமை வரை தொடர்ந்து செல்கிறதோ அதுபோல அது மரணத்திற்கு பின் மற்றொரு உடலுக்கு செல்கிறது. விடுதலை பெற்ற ஆத்மா ஒருபோதும் இம்மாற்றத்தினால் குழப்பமடைவது இல்லை. பகவத்கீதையில் இம்முக்கியத்துவம் வாய்ந்த ஸ்லோகத்தினை புரிந்து கொள்ளாதவரை நாகரீகம் என்பது அறிவியல் முன்னேற்றமாக மாறாது, அறியாமலேயே முன்னேறும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி நெக்ஸ்ட். யதா த்ருணாஜுலோகேயம் நாபயாதி அபயாதி ச நாத்யேஜ்யன்ம்ரியமானோபி தேஹாபிமதிம் ஜனஹ யாவத் அன்யம் ந விந்ததே வியாவதானேன கர்மணாம் மன ஏவ மனுஷ்யேந்திர பூதானாம் பவபாவனம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. யதா திருண ஜலுகேயம் நாபயாதி அபயாதி ச நத்யேஜன் மிரியமானோபி பிராக் தேகாபிமதிம் ஜனக யாவத் அன்யம் ந விந்தேத வியவதானேன கர்மணாம் மன ஏவ மனுஷ்யேந்திர பூதானாம் பவபாவனம். யதா போன்று திருணா ஜலுகா கம்பளிப்பூச்சி இயம் இந்த ந அபயாதி செல்வது இல்லை அபயாதி செல்கிறது ச மேலும் ந இல்லை தியஜேத் விட்டுவிடுவது மிரியமான மரணத்தின் முனையில் அபி கூட பிராக் முன்னர் தேக உடலுடன் அபியத்தின் அடையாளம் ஜன ஒருவன் யாவத் நீண்ட காலமாக அந்யம் மற்றொரு நா இல்லை விண்டேதே பெறுவது வியவதானேன முடிவினால் கர்மனாம் பலன் தரும் செயல்களின் மனம் ஏவ நிச்சயமாக மனுஷ்ய இந்திர ஓ மனிதர்களே ஆழ்வோனே பூதானாம் அனைத்து உயிர்களின் பௌதிக வாழ்வின் பாவனம் காரணம். ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. மொழிபெயர்ப்பு. கம்பளிப்பூச்சி ஓர் இலையிலிருந்து மற்றொரு இலைக்கு ஊர்ந்து செல்லும் பொழுது
ஓர் இலையை பற்றி கொண்ட பிறகே மற்றொரு இலையினை விட்டுவிடும். அதுபோல் அவனது முந்தைய கர்ம வினைக்கு ஏற்ப உயிர் தானிருக்கும் உடலை துறப்பதற்கு முன் மற்றொரு உடலை பற்றி கொள்ள வேண்டியவனாகிறான். மனமே அனைத்து ஆசைகளின் உறைவிடமாக திகழ்கிறது என்பதுவே இதற்குரிய காரணமாகும். பொருளுரை: உலகியல் செயலில் அளவுக்கு மீறி அமிழ்ந்திருக்கும் உயிர் உடலின் மீது அதிக கவர்ச்சி உடையவனாகிறான். மரண வேளையில் கூட அவன் தனது தற்போதைய உடலையும் அதனுடன் தொடர்புடையவர்களை பற்றியுமே நினைக்கிறான். அவன் இவ்வாறு உடல் கருத்திலேயே முற்றிலும் அமிழ்ந்திருக்கின்றான். ஏன்? அவன் மரணமடையும் பொழுது அவனது தற்கால உடலை துறப்பதற்கும் அவன் விரும்புவதில்லை. சில நேரங்களில் ஒருவன் மரணத்தின் விளிம்பில் இருந்தும் தன் உடலை துறப்பதற்கு முன்பு பல நாட்கள் உணர்வற்ற நிலையில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இதனை நாம் சர்வசாதாரணமாக தலைவர்கள் மற்றும் அரசியல்வாதிகளிடம் காணலாம். அவர்கள் தாங்கள் இறந்துவிட்டால் தங்கள் நாடும் சமுதாயமும் அழிந்துவிடும் என்று கருதுகின்றனர். இதுவே மாயை என்று அழைக்கப்படுகிறது. அரசியல் தலைவர்கள் தங்கள் பதவிகளில் இருந்து இறங்கி வர விரும்புவதில்லை. ஒன்று அவர்கள் எதிரிகளால் சுட்டு கொல்லப்பட வேண்டும், அல்லது மரணதேவன் வந்து அழைக்கும் பொழுது அதனை மரியாதையாக ஒத்துக்கொள்ள வேண்டும். உயர்ந்த ஏற்பாட்டின்படி ஓர் உயிர்வாழிக்கு மற்றொரு உடல் அளிக்கப்படுகிறது. ஆயினும் அவன் தனது தற்கால உடலை விட்டு வெளியேற விரும்புவதில்லை. அதனால் அவன் இயற்கை வழியின் கட்டாயத்தின் பேரில் மற்றொரு உடலை ஏற்றுக்கொள்கிறான். பிரகிருத்தே கிரியமானானி குணைகி கர்மாணி சர்வசக அகங்கார விமூடாத்மா கர்த்தாகம் இதி மன்யத்தே. ஜட இயற்கையின் முக்குணங்களின் பாதிப்பின் கீழ் இருக்கும் குழம்பிய ஆத்மா செயல்கள் அனைத்தையும் தானே செய்வதாக நினைக்கிறான். உண்மையில் அவை இயற்கையினால் செய்யப்படுகின்றன. பகவத்கீதை 3.27. இயற்கை மிகவும் வலிமை மிக்கதாகும். மேலும் உடல் சார்ந்த குணங்கள் ஒருவனை பெரிதொரு உடலை ஏற்றுக்கொள்ளும்படி கட்டுப்படுத்தும். இக்கட்டுப்பாட்டின் உயிர் உயர்ந்த உடலிலிருந்து தாழ்ந்த உடலுக்கு குடிபுகும் பொழுது புலனாகிறது. மனித உடலில் இருக்கும் பொழுது ஒருவன் நாயை போல் பன்றியை போல் நடந்து கொண்டான் என்றால் அவன் மறுபிறவியில் நாயின் அல்லது பன்றியின் உடலை ஏற்றுக்கொள்ளும்படி பெறுவான். ஒரு மனிதன் பிரதம மந்திரி அல்லது ஜனாதிபதியின் உடலில் மகிழ்ச்சி அடையலாம். ஆனால் அவன் நாய் அல்லது பன்றியின் உடலை தான் கட்டாயத்தின் பேரில் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். இதனை புரிந்து கொண்டான் என்றால் அவன் தனது இன்றைய உடலை நீக்குவதற்கு விரும்புவதில்லை. எனவே அவன் மரணமடைவதற்கு முன்பு பல நாட்கள் உணர்ச்சியற்ற நிலையில் கோமாவில் படுத்திருக்கிறான். இந்த உணர்வு மரண வேளையில் பல அரசியல்வாதிகளால் அனுபவிக்கப்படுகிறது. இதனால் தெரிவது யாதெனில் ஒருவனது அடுத்த உடல் பரம நெறியாளரால் ஏற்கனவே தீர்மானிக்கப்படுகிறது என்பதுதான். உயிர் வெகு விரைவில் தனது தற்போதைய உடலை விட்டுவிட்டு மற்றொரு உடலில் குடியேறுகிறது. சில நேரங்களில் தற்போதைய உடலில் உயிர் பொருள் அவனது பல்வேறு ஆசைகளும் கற்பனைகளும் நிறைவேறவில்லை என்று நினைக்கிறார். தமது வாழ்க்கை சூழ்நிலைகளில் அதிக கவர்ச்சியுடையவர்கள் பேயின் உடலில் பலவந்தமாக வைக்கப்படுவதோடு மற்றொரு பூத உடலை அவன் ஏற்றுக்கொள்வதற்கும் அனுமதிக்கப்படுவது இல்லை. பேயின் உடலில் இருந்தும் கூட அவர்கள் உறவினர்களுக்கும் சுற்றத்தினருக்கும் பெரும் தொல்லை கொடுக்கின்றனர். மனமே இந்நிலைக்கு முக்கிய காரணமாகும். ஒருவனது மனதினை பொறுத்து பல்வேறு வகையான உடல்கள் உருவாக்கப்படுகின்றன. மேலும் அவன் அவற்றை ஏற்றுக்கொள்ளும்படி வற்புறுத்தவும் படுகிறான். பகவத்கீதையில் 8.6 உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. எம் வாபி ஸ்மரன் பாவம் தேஜதே அந்தே கலேவரம் தம் தம் ஏவைதி கௌந்தேய சதா தத்
பாவித்தக. ஒருவன் தன் உடலை துறக்கும் பொழுது எந்நிலை நினைத்து கொண்டிருக்கிறானோ அந்நிலையினை அவன் நிச்சயம் அடைவான். மனம் உடலினுள் இருக்கும் பொழுது ஒருவன் தன்னை நாயாகவும் கருதலாம், தேவனாகவும் கருதலாம். அதற்கேற்பவே அவனது அடுத்த பிறவி அமைகிறது. இது பகவத்கீதையில் 13.22 விளக்கப்படுகிறது. புருஷ பிரகிருதி ஸ்தோகி புங்கே பிரகிருதிஜான் குணான் காரணம் குணசங்கோஸ்ய சத் அசத் யோனி ஜன்மசு. இயற்கையில் இருந்து கொண்டு உலக வாழ்வின் முக்குணங்களை மகிழ்ந்து அனுபவிக்கும் வாழ்க்கை முறையினை ஒருவன் பின்பற்றுகிறான். இயற்கையுடன் அவன் கொள்ளும் தொடர்பே இதற்குரிய காரணமாகும். இவ்வாறு அவன் நல்லவை தீயவை போன்றவற்றை பல்வேறு பிறப்புகளில் சந்திக்கிறான். உயிர் ஜட இயற்கையின் குணங்களோடு தனக்கு இருக்கும் தொடர்புக்கு ஏற்ப உயர்ந்த உடல் அல்லது தாழ்ந்த உடலில் குடியேறுகிறது. அவன் தமோ குணத்துடன் தொடர்பு கொண்டிருந்தால் அவன் விலங்கின் உடல் அல்லது இழிந்த மனிதனின் உடலை பெறுகிறான். மாறாக அவன் ரஜோ தமோ குணங்களுடன் தொடர்பு கொண்டிருந்தால் அதற்கேற்ற உடலை பெறுகிறான். இதுவும் கூட பகவத்கீதையில் 14.18 உறுதி செய்யப்பட்டுகிறது. ஊர்த்தவம் கச்சந்தி சத்வஸ்தா மத்தியே திஷ்டந்தி ராஜசாகா ஜகன்ய குணவிர்திஸ்தா அதோ கச்சந்தி தாமசாகா. சத்துவ குணமுடையவர்கள் படிப்படியாக மேலேறி தேவலோகங்களை அடைகின்றனர். ரஜோகுணமுடையோர் பூலோகத்தில் வாழ்கின்றனர். தமோ குணமுடையோர் நரகலோகங்களை அடைகின்றனர். ஒருவனது தொடர்பிற்கு மூல காரணமாக இருப்பது மனமேயாகும். உயர்ந்த கிருஷ்ண பக்தி இயக்கமானது மனித சமுதாயத்திற்கு மிகச்சிறந்த வரமாகும். ஏனெனில் அது பக்தி தொண்டு செய்வதன் மூலம் அனைவரும் எப்போதும் கிருஷ்ணரை நினைப்பதற்கு போதிக்கிறது. இதன் மூலம் ஒருவன் தனது வாழ்வின் இறுதியில் கிருஷ்ணனுடன் கூடிய தொடர்பிற்கு மாற்றல் செய்யப்படலாம். இதுவே நித்திய லீலா பிரவிஷ்ட, அதாவது கோலோக பிருந்தாவன உலகினுள் நுழைவது என்று அழைக்கப்படுகிறது. இதனை பகவத்கீதை 18.55 பின்வருமாறு விளக்குகிறது. பக்தியா மாம் அபிஜானாதி யாவான் யஸ்சாஸ்மி தத்வதக ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விசதே தத் அனந்தரம். ஒருவன் முழுமுதற் கடவுளின் உண்மை உருவனை பக்தி தொண்டினால் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும். மேலும் ஒருவன் அப்பக்தியினால் இறைவனை பற்றிய முழு உணர்வு உடையவனாக இருக்கும் பொழுது அவனால் கடவுளின் இருப்பிடத்துக்குள் நுழைய முடியும். மனம் முற்றிலும் கிருஷ்ண உறவில் ஆழ்ந்த பிறகு ஒருவன் கோலோக பிருந்தாவனம் எனப்படும் உலகிற்கு செல்லக்கூடியவன் ஆகிறான். இறைவனோடு தொடர்பு கொள்வதற்கு முன் கிருஷ்ணரை அறிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. கிருஷ்ணரை அறிந்து கொள்ளும் முறையே பக்தி தொண்டாகும். கிருஷ்ணரை அவரது உண்மை உருவில் அறிந்து கொண்ட பிறகே ஒருவன் கிருஷ்ண லோகத்திற்கு செல்வதற்கும் அவருடன் தொடர்பு கொள்வதற்கும் உரியவன் ஆகிறான். இது போன்ற உயர்ந்த நிலைக்கு மனமே காரணமாக விளங்குகிறது. இம்மனமே ஒருவனை நாய் மற்றும் பன்றியின் உடலை ஏற்றுக்கொள்ளவும் செய்கிறது. ஆகையினால் மனதினை எப்போதும் கிருஷ்ண உணர்வில் நிறைவரச் செய்வது மனித வாழ்வின் மிகச்சிறந்த நிறைவு நிலையாகும். ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं ददाति स्वापदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतापदकमलं श्रीगुरु वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगना रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदान् सहगना ललिता श्रीविशाखांश्च हे कृष्णा करुणा सिन्धु
दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्ता राधकान्ता नमस्तुते सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नामस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। Okay, reading from Bhagavatam. நம்ம படிக்கிறது இப்போ 75 ஸ்லோகா. நேத்து என்ன படிச்சோன்னு யாராவது ஒரு 2 வார்த்தை சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. 5 நுகர்ச்சிகள் பொருட்கள், 5 புலன் பொருட்கள், Okay. 5 அறிவு புலன்கள், இவற்றையெல்லாம் படித்தோம். குழந்தை பருவமாக குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? உண்மையிலே பாவத்துல வேணா நம்ம அந்த மாதிரி சொல்ல முடியுமே ஒழி. ஏன்னா புலன்கள் வளர்ச்சி அடையாத நிலையில் இருக்கிறவங்க தான் குழந்தை இல்லையா? ஆனா அந்த குணாதிசயம் இறைவனிடத்தில் இருக்கக்கூடிய நிலை என்பதை நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? கருணை உள்ளம், நமக்கு எந்த குவாலிஃபிகேஷன் தேவை கிடையாது. பகவானுடைய அதாவது இது அனுகிரகத்தை பெறுவதற்கு நமக்கு அவர்கிட்ட இருக்கக்கூடிய சமர்ப்பணம் ஒன்றே போறோம். பகவான் அவருடைய கருணை யாருக்கு என்ன கொடுக்கணும்ன்றது அவரே டிசைட் பண்ணுவார் இல்லையா? இப்போ ஒரு மாதாஜி ஒரு பிரபுஜி யாரோ இருக்காங்க, they are doing a wonderful சேவா. ஆனா அதுல அந்த பாவத்தினுடைய அடிப்படையில யாருக்கு முதலில் பகவான் அனுகிரகிக்கிறார் என்பதை அவர் தான் டிசைட் பண்ணுவார். அது நம்ம கையில கிடையாது அப்படிங்கறத ரொம்ப அழகா நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல நேத்து படிச்சோம் இல்லையா? முக்குணங்கள்ல இதனுடைய முக்குணங்களுடைய தாக்கம் தான் நம்ம இந்த இடத்துல படிக்கிறது. இதுக்கு மூல காரணம் இந்த முக்குணங்களையுமே ஏற்றுக்கொள்றது எது? மனம் எனக்கூடிய அந்த ஸ்ட்ராங்கான அந்த சூக்ஷ்ம பண்பு தான். அந்த சூக்ஷ்ம பண்பு தான் நம்ம எல்லாத்துக்குமே இங்க அனுபவிக்கக்கூடிய விஷயங்களுக்கே காரணம். நன்மையும் சரி தீமையும் சரி இரண்டுமே. ஓகே, ஏதாவது உயிரினது வாழ்க்கை நிலைகள் ஆகின்றன. இவ்வாறு நுண்ணுடல்கள் மற்றும் பருவுடல்கள் வளர்ச்சி அடைகின்றது இல்லையா? வளர வளர அதாவது வயது ஆக ஆக இந்த உடல்ல நம்முடைய குழந்தை பருவத்திலிருந்து யவ்வன பருவம், அதுக்கப்புறம் வயோதிகம், இதெல்லாமே மாற்றங்கள் உண்டு இல்லையா? இதற்கான பொருட்கள் இந்த ஸ்தூல உடல் எதனால் ஆனது? அதாவது பஞ்ச மகாபூதங்களால் ஆனது. அதுதான் அந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம். முந்தைய ஸ்லோகத்தினுடைய கண்டினியூஷன் படிச்சுட்டு இருக்கேன். ஓகே, உணர்வு நிலையில் எப்பொழுதும் இதயத்துள் மூல சக்தியானது இயற்கையின் முக்குணங்களினால் கிளர்ச்சி அடைகின்றது. அதன் பிறகே மனம், புலனுணர்வு பொருட்கள், அறிவு புலன்கள், 5 உலகியல் நிலைகள் செயல்படும் 5 புலன்கள் 5 போன்றவற்றிலான உயிரின் நுண்ணுடல் சாத்தியமாகின்றது என்று மத்வாச்சாரியார் கூறுகின்றார். அப்படின்னா இதுல என்னெல்லாம் இருக்குன்றதை நம்ம பார்க்கணும் இல்லையா? அதாவது உணர்வு நிலையில், அதாவது கான்சியஸ்னஸ் இல்லையா, அந்த ஜீவன் அந்த நிலையில் இப்பொழுது இதயத்தினுள் மூலசக்தியானது, இந்த மூலசக்தி யாரது? இந்த பரமாத்மா இல்லையா? இயற்கையின் முக்குணங்கள், அது மூலசக்தி பரமாத்மாவுடைய அம்சமா இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மா அந்த இயற்கையின் 3 குணங்களினால், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்போ இந்த இடத்துல மனசு, சில இடங்கள்ல உடலை நாம ஜீவாத்மாவோட கம்பேர் பண்ணுவோம், சில இடங்கள்ல நம்ம மனசை கம்பேர் பண்ணுவோம், சில இடங்கள்ல இன்டெலிஜென்ஸை கம்பேர் பண்ணுவோம் இல்லையா? இந்த இடத்த மனசுதான் நம்ம எடுத்துக்கணும். ஓகே, மனம் என்பது நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய ஒன்றுதான் இல்லையா? அந்த ரூபத்துல இந்த ஜீவன் எவ்வாறு செயல்படுகின்றது என்பதை ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த மனசுதான் இந்த 3 குணங்களோட அதாவது அதனுடைய தன்மைக்கேற்றவாறு நம்ம பிற புலன்களை எல்லாமே செயல்படுத்த வைக்கக்கூடியது எது? மனசுதான். மனசுக்கேற்றவாறு புத்திக்கேற்றவாறு புலன்கள் செயல்படும். இதை நாம பகவத்கீதையில நிறைய இடங்கள்ல படிச்சிருக்கோம். அதனுடைய கண்டினியூஷன் தான் நம்ம அடுத்த ஸ்லோகங்கள்ல வாசிக்கிறது. ஓகே, கிளர்ச்சி அடையிறது எது? மனசுதான்.
அதன் பிறகே என்ன ஆகுதுனாக்கா புலன் உணர்வு பொருட்கள் இல்லையா? அதாவது நம்ம புலன் உணர்வு பொருட்கள் என்பது என்னென்ன சொல்லுங்க? அதாவது பார்த்தல், கேட்டல் இல்லையா? இந்த மாதிரி செயல்படும் தன்மை கொண்ட இந்த புலன்கள், ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள் இதெல்லாமே செயல்படக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய ஒன்று. ஸோ இங்க இதயத்தினுள் இருக்கக்கூடிய இந்த ஜீவன் இல்லையா? அந்த ஜீவன் என்ன பண்ணும்? ஆத்மா என்ன பண்றது? வெறுமனே அது இட் இஸ் டிசைரிங் இல்லையா? ஒன்றை விருப்பம் கொள்ளக்கூடிய அந்த ஒரு பாவத்துக்கு மட்டும்தான் போகுமே தவிர மத்தபடி வேற எதுவுமே செய்யாது. ஆனா உடனே என்ன ஆகுது? அந்த விருப்பத்தை புத்திக்கு தெரியப்படுத்துறது இல்லையா? அந்த புத்தி என்ன பண்றது? மனதை இயக்குகிறது. சோ இந்த மனசு எந்த குணாதிசயத்தோட தொடர்பு கொண்டிருக்கிறதோ அதற்கேற்றவாறு என்ன ஆகும்னாக்கா அது புத்தியை இயக்கி செயல்படவும் வைத்துவிடும். சத்துவத்துல இருந்தா அது பொறுமையாகவும் பக்குவமாகவும் வேறுபடுத்தி பார்த்தும் செயல்படும். அதே ரஜோகுணத்தில் இருந்தா வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய தன்மை பெற்றிருந்தாலும் தன்னுடைய ஆசைகளை, அளப்பரியா ஆசைகளை கட்டுப்படுத்த முடியாமல் அது எது சரியோ தவறு என்பதற்கு அப்பாற்பட்ட நிலையில் தன்னுடைய சுயநலத்திற்காக செயல்படுத்த வைக்கக்கூடிய குணாதிசயத்தை வெளிப்படுத்தும். எது? ரஜோகுணம். தமசிக் குணம் நன்மை தீமைகளை பற்றி அலசி ஆராயக்கூடிய நாலெட்ஜுமே கிடையாது இல்லையா? அத்தருணத்தில் தான் எது விருப்பமோ இல்லையா? தன் மனதிற்கு எது விருப்பமானதோ அது மோசமான செயலாக இருந்தாலும் அத்தகைய செயலில் ஈடுபடுவார்கள். இது நம்ம இந்த கீழான இயல்புகள் கொண்டிருக்கக்கூடிய போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி இருக்கிறவங்க இல்லையா? அந்த மாதிரி நபர்களுக்கு அவங்களுக்கு கோபம் என்பது இருக்கும். மேலும் சுயநலம் கொண்டு செயல்படுபவர்கள். எத்தனை பேர் அதாவது குடிச்சிட்டு வீட்டுக்கே சாப்பாடுக்கு காசே கொடுக்காத நபர்கள் இந்த காலகட்டத்திலுமே உண்டு. ஏன்னா அவன் சம்பாதிப்பான், பகலெல்லாம் சம்பாதிப்பான், சாயங்காலத்துல கூலி வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு பிள்ளைகள் பற்றியோடு இருந்தாலும் கூட அங்கே எதையுமே கொடுக்க மாட்டான். ஃபுல்லா குடிச்சிட்டு போயிட்டு இன்னும் மேலும் ஏதாவது எனக்கு செய் அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டியிட்ட சண்டை போடக்கூடியவங்களுமே உண்டு இல்லையா? இந்த ஆவித்யை என்பது எப்படி கண்ணை மறைக்கிறது என்பதை நாம இந்த இடத்துல அவங்களுக்கு நல்லது கெட்டது எதுவுமே நம்மளால எடுத்துரைக்க முடியாது. சோ இந்த அறிவு புலன்கள் 5 உலகியல் நிலைகளில், அதாவது பாத்தீங்கன்னாக்கா 5 உலகியல் நிலைகளில் செயற்படும் புலன்கள், அதாவது உலகியல் நிலைகளில் செயல்பட புலன்கள் என்பது இந்த இடத்துல ஞானேந்திரியங்கள். மேலும் புலன்கள் 5 போன்றவற்றிலான உயிரின் நுண்ணுடல் சாத்தியமாக்கப்படுகிறது. பேசிக்கலி இந்த இடத்துல கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள், மனசு, புத்தி இதெல்லாமே இதனுடைய கட்டுப்பாட்டுல இருந்துதான், அதாவது ஆன்மாவுடைய இதுல இருந்து இந்த செயல்பட வைக்கிறது. ஆன்மா எதை விருப்பம் கொள்கின்றதோ அந்த விருப்பம் என்பது, ஃபார் எக்ஸாம்பிள் நான் எங்கேயோ போகணும்னு நினைக்கிறேன், ஆனா அந்த செல்லக்கூடிய செயலை நான் எந்த அளவுக்கு செயல்படணும்ன்றது என்னுடைய குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு நாம் செயல்படுவேன் இல்லையா? சோ மூடனாக இருந்தால் அந்த அந்த மூடத்தன்மையோட செயல்படுவேன். அதே மாதிரி பொறுமையற்ற நிலையில இருந்தா ரஜோகுணத்திலிருந்து செயல்படுவேன். பொறுமையோடு இருந்தா அதை யாருக்கும் உபதிரவம் இல்லாம செயல்படுவேன் இல்லையா? இந்த 3 நிலைகள் உண்டு. அந்த மாதிரி ஒரு நிலையில இருந்து இதுக்கெல்லாம் டிசிஷன் மேக்கிங் எங்க இருந்து வரும்? இந்த சூக்ஷ்மத்திலிருந்து தான் வரும். மனசு, புத்தி இல்லையா? அந்த 2 நிலைகள்ல இருந்து தான் இது வெளிப்படும். அது எவ்வாறு சாத்தியமாக்கப்படுகின்றது என்று இந்த இடத்துல மத்வாச்சாரியார் சொன்னதை மேற்கோள் காட்டுகிறார்கள். ஓகே, சோ ரொம்ப உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா இங்கிலீஷ்லயுமே ஒரு வாட்டி வாசிச்சீங்கன்னாக்கா, இந்த இடத்துல சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணிருக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதனால நீங்க இங்கிலீஷ்ல ஒரு வாட்டி கூட வாசிச்சுக்கலாம். ஓகே, அனேன புருஷோ தேஹான் உபாதத்தே விமுஞ்சதி ஹர்ஷம் சோகம் பய துக்கம் சுகம் ஷானேன விந்ததி. இந்த ஹர்ஷ சோகா இல்லையா, இன்ப துன்பம், பயம் துக்கம் இல்லையா, சுகம், இது எல்லாமே எங்க இருந்து வரும்னாக்கா நாம் எந்த அளவுக்கு பௌதிக தளத்துல இருக்கிறோமோ அப்படிப்பட்ட செயல்கள் எல்லாமே நம்மளால உணர முடியும் இல்லையா? ஒரு சூழ்நிலை எதிர்கொள்ளும் பொழுது நமக்கு பயம் இருக்கும், ஒரு சூழ்நிலையில ஆழ்ந்து இருக்கும் பொழுது துக்கமா இருக்கலாம் இல்லையா? ஒரு சூழ்நிலையில நம்ம ஆனந்தப்பட்டு இருக்கோம். இது எல்லாமே பாடிலி பிளாட்ஃபார்ம் தான் இந்த இடத்துல. ஓகே, எப்பவுமே ஆனந்தமயமா இருக்கிறது அந்த ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம்ல தான் இல்லையா? அப்படின்னா அங்க சுகம் இருந்தாலும் துக்கம் இருந்தாலும் இரண்டையுமே ஒன்று போல பாவித்து அதை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய அத்தகைய மனப்பக்குவம் அது ரொம்ப ரொம்ப முக்கியமாகும். நுண்ணுடலின் சிறப்பான செயல்முறையினால், அதாவது சூக்ஷ்ம உடலினுடைய செயல்பாட்டினால் உயிர் பருவுடல்களை பெறுகிறான், மீண்டும் பிறக்கிறான். அதாவது புனரப்பி மனரம் புனரப்பி ஜனனம் இல்லையா? மீண்டும் பிறக்கிறது, மீண்டும் மறையிறது.
இதனையே ஆத்மா ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து இடம்பெயர்கின்றது என்று நம்ம சொல்றோம். இவ்வாறு ஆத்மா பல்வேறு வகையான இன்பம், சோகம், பயம், துக்கம் போன்றவற்று எல்லாவற்றுக்குமே ஆளாகிறான் இல்லையா? எந்த சூழலுமே நித்தியம் கிடையாது. இப்ப நான் சுகமா இருக்கேன், ரொம்ப ரொம்ப ஆனந்தமா இருக்கேன்னு நான் இப்ப சொல்லணும்னா அடுத்த 1 மணி நேரத்துல நான் துக்கமாக கண்டிப்பா முடியாது. சோ அந்த மாதிரி நம்ம இந்த சுக துக்கங்கள் என்பது நமக்கு கண்டிப்பாக இருக்கும். அதை நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் தான் வரணும். இந்த விளக்கத்தில் ஒரு உயிர் அவனது தூய ஆன்மீக வெளிப்பாட்டில் முழுமுதற் கடவுளை போன்று தனிச்சிறந்தவனாக இருக்கின்றான் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இது ஆத்மாவை பத்தி சொல்றது. ஓகே. சோ இறைவன் நித்தியமானவர், நாமும் நித்தியமானவர்கள். இறைவனுக்கு உணர்வு உண்டு இல்லையா? அது போல நமக்கும் வந்து அந்த உணர்வு என்பது உண்டு. ஃபீலிங் இல்லையா? அதாவது உணர்தல் எனக்கூடியது கான்சியஸ்னஸ். அதாவது உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய அந்த ஒரு தன்மை. இதெல்லாமே எங்க இருந்து வருது? ஆக்சுவலி ஜீவாத்மா இந்த மகா மாயையால மறைக்கப்படாத பொழுது, அதாவது அந்த மகா மாயை விலக்கி பார்க்கும் பொழுது உள்ளதை உள்ளபடி புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் அந்த ஜீவாத்மாவுக்கு வரும். இல்லை என்றால் மாயை கப்பாற்பட்ட நிலையில பார்க்கக்கூடிய திருஷ்டி என்பது இருக்காது. மாயையிலே அந்த ஜீவாத்மா வந்து உழண்டு கொண்டே இருக்கும். இதுல இருந்து இந்த ஜீவாத்மா வந்து தூய்மையானது. இறைவன் இஸ் ஆல்சோ பியூர். நம்மளுமே வந்து இந்த ஆத்மாவுமே வந்து தூய்மையான தன்மை கொண்டது. அதனுடைய ஒரிஜினல் கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னன்னாக்கா ஆன்மீக தன்மை குவாலிட்டிஸ் ஆக்சுவலி இல்லையா? ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டிஸ் அதுக்கு. ஆனா அது வந்து நம்ம மாயையால மறைக்கப்படும் பொழுது, நாம வெறுமனே பௌதிக தளத்திலிருந்து செயலாற்றும் பொழுது உண்மையான ஆன்மீக தள பண்புகளை நாம வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பே எடுத்துக்கிறது கிடையாது இல்லையா? காம, குரோத, லோப, மோக, மத, மக்ஷரம் இப்படிப்பட்ட ஒரு பாவத்தை தான் நாம பௌதிக தளத்திலிருந்து வெளிப்படுத்துவோம். இந்த 6ஐயுமே கடந்து செல்லும் பொழுதுதான் நாம ஆன்மீக தளத்துல போய் நிக்க முடியும். ஓகே. சோ இருக்கக்கூடிய சூழலை அப்படியே உணரக்கூடிய பக்குவம் நமக்கு கிடைக்க பெறும். ஆயினும் மனம் பௌதிக உலகில் உள்ள புலனுகர்ச்சிக்கான ஆசைகளால் மாசுறும் பொழுது ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆன்மீகம், பௌதீகம் இல்லையா? ஆன்மீகம் நம்மள வந்து விடுதலைக்கான மார்க்கத்துக்கு எடுத்து செல்லும். பௌதீகம் நம்மள மேலும் மேலும் பந்தப்படுத்தும். இங்கே செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பௌதீகமா இருக்கும் பட்சத்திலையுமே அந்த பௌதீக செயலை பௌதீக தளத்திலிருந்து பௌதீக நோக்கம் கொண்டு செயலாற்றும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அந்த செயல்களுடைய இதுல பாத்தீங்கன்னாக்கா குற்றம் தூண்டு இருக்கலாம் இல்லையா? குற்றமற்ற செயலில் நாம் ஈடுபடவே முடியாது. அதாவது பௌதிக தளத்திலிருந்து. ஆனா ஆன்மீக தளத்தில் செல்லும் பொழுது அனைத்துமே இறைவன் சார்ந்து இல்லையா? இறைவனுக்கு நமக்கு வந்து வழி நடத்துவார் என்ற நம்பிக்கை கொண்டு நாம் அந்த செயலில் இறங்கும் பொழுது அனைத்துமே பக்குவம் அடைகிறது. அங்கே நாம குறைகளோட செயல்பட மாட்டோம், நிறைகளோட செயல்படுவோம். இந்த 2 தளத்தை பத்தி நாம புரிஞ்சுக்கணும் இல்லையா? மேலும் இதெல்லாம் புலன் நுகர்ச்சின்றாலே அது பௌதிக தளம். இவ்வாறு அவன் ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு மாறத்துக்கான காரணமே இந்த பௌதிக இச்சைகள் நம்ம செயல்படக்கூடிய விதம் பௌதிக தளத்திலிருந்து பௌதிக எண்ணம் கொண்டு நோக்கம் கொண்டு செயல்படுவதால்தான் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய அத்தகைய ஒரு வாய்ப்பை நாம பெறுகின்றோம். சோ குடிபுகும் உலக வாழ்வினை தொடங்குவதோடு அந்த வாழ்வில் மேலும் மேலும் என்ன செய்யறான்? செய்யக்கூடிய தவறுகள் எல்லாமே வந்து சிக்கலை உருவாக்கி கொள்கின்றான். சோ எப்ப நாம செய்கின்றோம் என்ற எண்ணம் இருக்கிறதோ அப்போ நம்முடைய குற்றங்கள் அனைத்துமே நாம அனுபவிக்கணும்ன்ற அந்த கோட்டாவுமே வந்து ஓபன் ஆகுறது இல்லையா? ஒவ்வொரு செயல்லுமே நாம் இறைவனை நோக்கி செயல்படும் போது அதுல இருந்து நாம விலகப்படுகின்றோம் இல்லையா? நமக்கு விடுதலையும் கிடைக்கிறது பௌதிக தளத்திலிருந்து. அப்படி இல்லை என்றால் நாம அந்த பௌதிக தளத்திலிருந்து கொண்டே நாம பௌதிக எண்ணம் கொண்டே நாம் செயல்பட்டோம் என்றால் மீண்டும் மீண்டும் சிக்கிக் கொள்ளக்கூடிய அந்த ஒரு பிராப்தத்தை தான் நாம பெறுகின்றோம். கிருஷ்ணரை எப்பொழுதும் சிந்திக்கும் கிருஷ்ண உணர்வு முறையானது உன்னத முறையாக விளங்குகிறது. ரொம்ப ரொம்ப அற்புதமான வரி. ஆனா இதை வந்து எவ்வளவு மட்டுக்கு நாம எல்லாம் ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்போ ஒரு க்ஷணம் நம்ம பேசிட்டே இருக்கிறதுனால கிருஷ்ணரை பத்தி நம்ம ஸ்திரமா வந்து பண்ணிட்டே போகலாம். அடுத்த 1 மணி நேரத்துல நம்ம கிருஷ்ணரை பத்தி எதுவும் பேச மாட்டோம், கேட்க மாட்டோம். அப்போ அவரை மறக்கக்கூடிய ஒரு மனசுதான் நமக்கு வரும், இயற்கை. அதனாலதான் காலையில பிரேயர்ஸ் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும்? அந்த மங்களாரத்தியுடைய இது காட்டும் பொழுது பகவானே உன்னை எப்பொழுதும் மறவாம இருக்கக்கூடிய மனதையும் எப்பொழுதும் நினைவில் கொள்ளக்கூடிய அந்த மனதையும் கொடு அப்படின்னு தான் நம்ம வேண்டணும். அது ஒன்று வேண்டினாலே எல்லாமே வந்து நமக்கு பக்குவமாக அமையப்பெறும். ஏன்னா அவருடைய ஆசீர்வாதங்கள் பெறும் பொழுது எல்லா செயல்கள் செயல்படும் பொழுதும் நாம இறைவனை மையமாக வைத்து செய்யக்கூடிய அந்த பிராப்தத்தை நாம பெறுவோம். இதன் மூலமே ஒருவன் அவனது
உண்மையான ஆன்மீக வாழ்வுக்கு திரும்ப முடியும். பக்தி தொண்டு என்பதற்கு பொருள் எப்பொழுதும் கிருஷ்ணரை சிந்தித்து பொறுத்து. அதாவது பக்தி தொண்டு என்பது வெறுமனே போய் அங்க இடத்துல பூஜை புனஸ்காரம் மட்டும் பண்ணிட்டு வந்து உட்கார்ந்துட்டு மறுபடியும் பௌதீகத்துல உழல்றது கிடையாது பக்தி. நாம் எப்பொழுதுமே இறைவனை நம்முடைய அதாவது வியாபகங்கள் வந்து நிலைப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ நாம் ஆற்றக்கூடிய செயல்கள் அனைத்துமே பக்குவம் பெறும். இறைவனை அற்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த டிசிஷன்ஸ் எதுவுமே வந்து நமக்கு நன்மை பயக்காது. மன்மனாபவ மத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவ ஷெஷி சத்தியந்தே பிரதிஜானே பிரியோஸ்மி இல்லையா? எப்பொழுதும் என்னையே நினைத்து எனது பக்தனாக ஆவாயாக இல்லையா? பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்றார். இது அர்ஜுனனுக்கு மாத்திரம் கிடையாது, நமக்கும் சேர்த்துதான். என்னை வழிபட்டு அதாவது பகவானை வழிபட்டு அதாவது நம்முடைய வந்தனங்களை அவருக்கு செலுத்த வேண்டும் இல்லையா? நம்முடைய வணக்கங்களை ப்ளீஸ் அக்செப்ட் மை ஹம்பிள் ஒபேசன்சஸ் இல்லையா? சோ பகவானிடத்துல எப்பவுமே இந்த பாவத்தை நாம கொண்டு வரணும். இதன் மூலம் என்னன்னாக்கா இறைவனத்தில் நாம நிச்சயம் சேர்வோம் என்பதை பகவானே இந்த ஸ்லோகத்துல உத்தரவாதம் கொடுத்திருக்கார். இதனை நான் சத்தியம் செய்கிறேன். அதாவது மாம் ஏவை ஷெஷி சத்தியம் தே, உனக்கு நான் அதை உறுதிமொழி கொடுக்கிறேன் இல்லையா? சோ நீ பிரதிஜானே பிரியோஸ்மி, ஏன்னா நீ என்னுடைய நண்பன் அல்லவா இல்லையா? நண்பனும் பக்தனும் அல்லவான்னு கூட நம்ம திங்க் எந்த இடத்துல வருது, அது இதே மாதிரி ஸ்லோகம் 9th சாப்டர்ல தானே வருது இந்த ஸ்லோகம். ஸோ சேம் திங் அங்கேயுமே வந்து நண்பனும் பக்தனும் அல்லவான்ட்டு வரும் ஆக்சுவலி. ஸோ இது மாதிரி பகவானுடைய நண்பனாகும். எந்த ஒரு உறவு முறையில நம்ம பகவானோட சேவிக்கிறோமோ அந்த உறவு முறையை வந்து பகவான் நமக்கு ஊர்ஜிதப்படுத்துகிறார். ஒருவன் எப்பொழுதும் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருத்தல் வேண்டும், அர்ச்சன மார்க்கத்தில் பரிந்துரைக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம இந்த நவவித பக்திஸ்ல வரக்கூடிய அர்ச்சனா. சோ ஒருவன் கோவிலில் உள்ள தெய்வ மூர்த்தங்களை வழிபட்டு ஆன்மீக குருவிற்கு தெய்வ மூர்த்தங்களுக்கும் தனது பணிவான வணக்கத்தை சமர்ப்பித்தல் வேண்டும். அதனால எப்பவுமே நாம குரு மகாராஜுக்குமே வந்து நம்முடைய பாதார விந்தங்கள் நம்முடைய பக்தியை வந்து அவருடைய பாதார விந்தங்கள்ல எப்பொழுதுமே மனதளவுல நாம சமர்ப்பிக்கணும். அதே மாதிரி பகவானுடைய திருவடிகள் தாமரை மலர் பூண்டு இருக்கக்கூடிய அந்த திருவடிகள்லையுமே நம்முடைய பக்தியை வந்து அவருடைய பாதங்கள்ல சமர்ப்பிக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. மனசை நாம் எப்படி பக்குவப்படுத்துறோம்ன்றதா முக்கியம். மனசை நாம் இப்படி பக்குவப்படுத்தணும்னா பௌதிகத்துல போக மாட்டாங்க. நெக்ஸ்ட் ஸ்லோகல் சொன்ன மாதிரி இல்லையா? ரொம்ப கட்டுப்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. கட்டுப்படுத்துவதை காட்டிலும் செயல்பட வைக்கணும் மனதை சரியான விதத்துல. அப்ப ஆட்டோமேட்டிக்கலி அந்த மனசுமே வந்து பக்குவம் அடையும். அதை விடுத்து நான் கட்டுப்படுத்துறேன்னு நாம என்ன பண்ண முடியாது. புலன்களையும் எதையுமே வந்து புலனுகர்ச்சி செயல்களையுமே நாம டைரக்டா கட்டுப்படுத்தணும்ன்ற அந்த முயற்சி வந்து அவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா நம்மளால கண்டிப்பா செய்ய முடியாது. ஆனா பக்தி தொண்டுல வந்து நாம் ஈடுபடும் பொழுது அந்த பக்குவம் என்பது நமக்கு தானாகவே வந்து கிடைக்க பெறும். இங்கே மேலும் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னாக்கா நவீன உளவியலால் மனிதன் அதாவது சைக்காலஜிஸ்ட் இவங்களால வந்து சொல்லப்பட்டிருக்கு, மனிதன் செயல்களை நினைத்தல். நமக்கு 3 செயல்கள் இருக்கு மனசுல இல்லையா? திங்கிங், ஃபீலிங் அண்ட் வில்லிங் இல்லையா? நினைத்தல், அடுத்து வந்து உணர்தல், அடுத்து விரும்புதல் போன்றவற்றை மட்டுமே கற்க முடியும். ஆனால் அவர்கள் ஆழ்ந்திருக்கும் அடிப்பொருளை அறிவதற்கு திறனற்றவர்களாக இருக்கின்றனர். அப்படின்னா ஆழ்ந்திருக்கும் அடிப்பொருளை அதாவது பேஸ் மெட்டீரியல் இல்லையா? பேஸா பார்க்கும் பொழுது நம்ம ஆன்மீக தளத்துல இருந்து அதாவது இந்த ஆத்மாவுடைய நிலையை வந்து புரிந்து கொள்ளாதவர்களுக்காக இருக்கிறார்கள். இதன் காரணமாக அவர்கள் என்ன ஆகுறாங்க? போதிய அறிவு இல்லாததும் ஆச்சாரியர்களும் அவர்கள் தொடர்பு கொள்ளாததுமே காரணம். இதுக்கெல்லாம் மூல காரணம் என்ன? நாம சவனம் பண்றதுக்கு நம்ம ரெடியா இருக்கிறது இல்ல. அடுத்து ஒரு குருவிடத்துல நம்ம சமர்ப்பிக்கிறதும் கிடையாது. அப்ப கண்டிப்பா நாம புரிந்து கொள்ள வேண்டிய பக்குவமும் நமக்கு கண்டிப்பாக வராது. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜ ரிஷோ விதுஹு சகாலேன மகதா யோகோ நஷ்ட பரந்தபக. அதாவது நஷ்ட பரந்தபக இல்லையா? நம்ம ஆல்ரெடி ஹிஸ்டரி ஆஃப் பகவத்கீதா வந்து படிச்சிருக்கோம் 4th சாப்டர்ல இல்லையா? முதல்ல யார்கிட்ட சொன்னார்? அந்த சூரிய நாராயணன் கிட்ட இல்லையா? அடுத்து அவர்கிட்ட இருந்து மனித குல தந்தையான மனு வந்து அவருடைய மகனான இக்ஷ்வாகு மன்னருக்கு இல்லையா? அதன் பிறகு வந்து அந்த திரேதாயுகம் கடைசியில வந்து இந்த சங்கிலி தொடர்பு போல வந்திருந்த இந்த பகவத்கீதை வந்து அங்கேயே வந்து நின்று விட்டது இல்லையா? தொலைந்து போனது போல தெரிகின்றதுன்னு பகவான் சொல்வார் அந்த அத்தியாயத்துல இல்லையா? 4th சாப்டர்ல. அதனால மீண்டும் வந்து பகவத்கீதை பேச வேண்டிய கட்டாயத்திற்குமே அந்த சூழல் எல்லாமே வந்து பகவானால ஏற்படுத்தப்பட்டதுதான். சோ அர்ஜுனனுக்கு உண்மையிலே அதாவது கலக்கம் குழப்பமா கண்டிப்பா கிடையாது இல்லையா? ஆனா அந்த மாதிரி ஒரு சூழலை வந்து பகவான் வந்து ஏற்படுத்தினார்
இல்லையா? அது ஏற்படுத்தினது வந்து நம்மள மாதிரி இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு இந்த பகவத்கீதை வந்து வழங்குறதுக்காக தான் வந்து ஏற்படுத்தப்பட்டது. ஆத்தென்டிக் இப்பரம விஞ்ஞானமானது சீடப்பரம்பரை சங்கிலி தொடர்பால் எடுத்து வரப்பட்டு பிற்காலத்துல அது வந்து விட்டு போயிடுச்சு இல்லையா? அதனாலதான் மீண்டும் வந்து செய்ய, அதாவது இந்த பகவத்கீதையை சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு வந்து பகவான் வந்து தள்ளப்பட்டார் இல்லையா? சோ அதாவது ஏன்னா இது அப்படியே போனா பிற்காலத்துல வரக்கூடிய ஜனங்க எல்லாமே எந்த ஒரு நன்னிலையும் அடையாம போயிட்டா, so there we have to see the compassion of the supreme personality of God இல்லையா? சோ நாம எல்லாரும் நன்மை அடையணுன்றதுக்காக தான் இந்த பகவத்கீதை வந்து மீண்டும் பேசப்பட்டது. ஓகே, நாட் ஒன்லி அதை கேட்பவர்கள் மாத்திரம் கிடையாது, அதை கேட்டு அடுத்தவர்களும் எடுத்துரைக்கிறாங்க பாருங்க, அதையுமே கேட்கிறாங்க பாருங்க. போத் ஸ்ரவணம் கீர்த்தனம் இருவருமே இதுல வந்து நன்மையை பெறுகிறார்கள். மேலும் உளவியலாளர்கள் மற்றும் தத்துவ விஞ்ஞானிகள் என்று சொல்லப்படுபவர்களால் வழிகாட்டப்படும் நவீன கால மக்களுக்கு நுண்ணுடலின் செயல்கள் என்னவென்று தெரியாது கண்டிப்பா இல்லையா? சோ நாம யாரெல்லாம் இந்த இயக்கத்துல சேர்ந்திருக்கோமோ நமக்கு தெரியும் ஸ்தூலம் இருக்கு, சூக்ஷ்மம் இருக்கு, அடுத்த ஆன்மா இருக்குன்ட்டு. ஆனா இன் ஜென்ரலா இந்த ஸ்தூலத்தையும் சூக்ஷ்மத்தையுமே அதாவது வேறுபடுத்தி காட்டாம மேலும் வெறுமனே இந்த உடல் நலத்திலிருந்து செயல்படுபவர்கள் நிறைய பேர் உண்டு, 90% மேல. அதுதான் உலகம் என்று. அப்பா அவங்களுடைய ஆற்றக்கூடிய கர்ம பலன்கள் எல்லாமே வந்து அவங்க அடுத்த பிறவிக்கு வந்து நிர்ணயிக்கக்கூடிய அந்த மூலதனமாக மாறிவிடுகிறது இல்லையா? சோ அதை கொண்டுதான் நாம் அடுத்து ஒரு பிறவி வந்து எடுக்க போறோம். மேலும் மரணிக்கும் தருவாயில் நாம எதை வந்து நாம எண்ணுகின்றோமோ அதுவாகவே நாம வந்து மாறிவிடுகின்றோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு பிறப்பு தான் நமக்கு கிடைக்கும். மரணிக்கும் பொழுது நம்ம மனைவியே நினைச்சிருந்து மரணித்தா அடுத்த பிறவி பெண்ணாகத்தான் பிறக்கணும். ஓகே, அதே மாதிரி கணவரையே நினைத்து மரணித்தால் அடுத்த பிறவி ஆணாக பிறக்க வேண்டும். அதனால மரணிக்கும் பொழுது நாம பகவானையே வந்து நினைக்கணும், அதற்கு நாம பயிற்சி பண்ணணும். பயிற்சி இல்லைன்னாக்கா கண்டிப்பா நம்ம இறைவன் திருவடியை சேர முடியாது. ஸோ நம்ம அந்த ஒரு ஸ்ட்ராங் சப்கான்சியஸ் மைண்ட்ல போய் பதியணும். ஏன்னா இந்த உலகியல் தொடர்பு சம்பந்தப்பட்ட சொந்த பந்தங்கள் எல்லாம் இது எத்தனாவது ஜென்மத்துல எந்த உறவு முறைகள்ல அமர்ந்திருக்கின்றோம் என்பதையே தெரியாம நாம் உட்கார்ந்துருக்கோம் இல்லையா? இந்த ஜென்மத்துல இந்த குடும்பம், மனைவி, கணவன், அப்பா, அம்மா, குழந்தைகள் எல்லாமே உண்டு. ஆனா இந்த உடலை விட்டு நீங்க பிறகு இந்த ஜீவாத்மா இந்த சம்பந்தங்களோட சம்பந்தப்படுத்துவதே கிடையாது. இதை நம்ம சித்திரகேது மன்னருடைய மகன் அர்ஷசோகனுடைய மரணத்தின் மூலியமாக நாரத மகரிஷி வந்து சித்திரகேது மன்னருக்கு விளக்குறார் இல்லையா? அந்த குழந்தைக்கு விஷத்தை கொடுத்து கொன்னுட்ட பிறகு அவ்வளவு அழுகுறாங்க இல்லையா? சித்திரகேது மன்னர் அவ்வளவு அழறார். அப்போ அவருடைய அழுகையை வந்து புரிந்து கொள்ளணும் இல்லையா? சோ கம்பேஷன் கொண்டு என்ன பண்றார், கருணை கொண்டு அந்த குழந்தையினுடைய ஆன்மாவை வந்து நாரத மகரிஷி வரவைக்கிறார் இல்லையா? அந்த குழந்தையிட்ட வந்து சித்திரகேது மன்னர் என்ன பண்றார், என்னுடைய குழந்தைன்னு போகும்போது அப்ப அந்த குழந்தை சொல்லுமா, நீ எந்த ஜென்மத்துல தந்தை அப்படிங்கிற மாதிரி இல்லையா? எனக்கு எத்தனையோ பிறவிகள் உண்டு, நான் அதாவது வெவ்வேறு உடல்களை நான் எடுத்திருக்கேன், சோ வெவ்வேறு குடும்பத்தை சேர்ந்தவன் நான் அப்படிங்கிறதுனால நான் வந்து திரும்பி வர முடியாது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கிளியர் கட்டா சொல்லும். சோ அப்பதான் அந்த சித்திரகேது மன்னருக்கு வந்து விளங்க ஆரம்பிக்கும். அதன் பிறகு நாரத மகரிஷிடத்துல வந்து அவர் வந்து அறிவுரைகளை பெற்று காட்டை நோக்கி சென்று பக்தியை வந்து செய்யறார். அந்த பக்தி பாவம் இறைவனுடைய திருவடிகளுக்கு வந்து அவருடைய சமர்ப்பணத்தை செய்யறாரு. சோ அதனால்தான் விருக்ஷாசுரனாக மாறின பிறகும் பகவான் அவரை வந்து ரட்சிக்கிறார். ஏன்னா அவன் செய்த பக்தி தொண்டு எப்பொழுதுமே அழிவது. ஒருத்தர் செய்த பக்தி தொண்டு என்றைக்குமே அழியாது. தன்னலமற்ற பக்தி தொண்டு எப்பொழுதும் அவங்களை ரட்சித்து காக்கும், இறைவனுடைய திருவடிகளுக்கு அழைத்து செல்லும். அதை நாம நன்னா புரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ உடலுக்காக வருந்தாமல் நாம ஆன்மாவுடைய நன்னிலைக்காக நாம கண்டிப்பாக நம்முடைய செயல்பாடுகளை பக்குவப்படுத்தணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதை விடுத்துட்டு நாம பௌதீக பந்தங்கள்ல எப்பவுமே நாம அதுதான் உயர்வு என்று எண்ணிக்கொண்டு நாம் செயல்பட்டோம் என்றால் அதனுடைய விளைவுகளை நாம சந்திக்க வேண்டும். அவ்வளவுதான். விளைவுகள் என்று சொல்றதை விட நாம் என்ன செயல்படுகின்றோமோ அதனுடைய அவுட்கம் வந்து நாம அக்செப்ட் பண்ணிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுகின்றோம். அவ்வளவுதான். அது நன்மை தீமை எல்லாமே வந்து நாம் ஆற்றியிருக்கக்கூடிய கர்மங்களை பொறுத்து, அவ்வளவுதான். பட் நம்முடைய நோக்கம் எல்லாமே பௌதீக தலம், பௌதீக சம்பந்தம், இந்த மாதிரியான நிலைகள் இருக்கும்போது நாம் அதையே விருப்பம் கொண்டால் மீண்டும் அப்படிப்பட்ட ஒரு பௌதீக வாழ்க்கையை அடைவதற்காக இறைவனுடைய பிராப்தத்தை நாம பெறுகின்றோம். சோ இறைவன் வந்து எஸ் நீ இதைதான் விரும்பின, இதையே எடுத்துக்கோ அப்படிங்கிற அந்த ஒரு இது
நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு ஒரு குடும்பத்தை வந்து குடும்பத்துல போய் நம்ம பிறவி எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு நாம தள்ளப்படுகின்றோம் இல்லையா? அந்த அடுத்த ஸ்லோகத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? நாய் மாதிரியும் இல்லையா, பன்றி மாதிரியும், அதாவது நம்முடைய செயல்படும் திறமை கொண்டு இல்லையா, அதிக பேராசை கொண்டிருப்பவர்கள் இல்லையா, அப்படிப்பட்டவங்க அவங்க வந்து பன்றியாக பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லையா? அதாவது எதை கொடுத்தாலுமே பத்தாது, இன்னும் வேணும் இன்னும் வேணும், பேராசை இல்லையா, இன்னும் ஏங்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனசு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து பன்றியாக பிறக்க வேண்டும். நீங்க எங்கேயாவது நாய் பார்த்துருந்தீங்கன்னாக்கா அது ரொம்ப அலைஞ்சுட்டே இருக்கும் வாழ்க்கையில இல்லையா, ஒரு இடத்துல இருக்காது. அப்படி நாம அலைஞ்சு என்ன ஆகுறோம்னாக்கா திருப்தி கொள்ளாத அலைச்சல் இல்லையா. மேலும் அது யாருக்குமே ஷேர் பண்ணி எந்த உணவுமே கொடுக்காது. நீங்க இதை நான் புதுசா இந்த இடத்துல வீடு கட்டி வரும்போது நான் பார்த்திருக்கேன். ஒரு நாய் எங்க வீட்டுக்கிட்டே இருந்துச்சு. அந்த நாய்க்கு உணவு படைச்சா அதை சுத்தி பல நாய்கள் நின்று இருந்தாலும் அது யாருக்குமே கொடுக்காது, அதை மட்டும்தான் சாப்பிடும். ஸோ அப்படி இது வந்து நாயினுடைய கேரக்டர். அப்படின்னா நாம சம்பாத்தியம் பண்றோம் இல்லையா, பிறருக்குமே சிலது தானங்கள் என்பது நம்ம செய்யணும் இல்லையா, நல்ல ஒரு காரியங்களை செய்யணும், இறைவனுக்கு பக்தி தொண்டுக்கு செலவைக்கணும். இதெல்லாம் நம்ம வந்து இட்ஸ் அ டியூட்டி ஆஃப் ஏ மனிதனுடைய கடமை அது. ஆனா அதை விடுத்துட்டு சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் மட்டும்தான் நமது அப்படிங்கிறத வந்து அதையே வந்து நான் இத்தனை கோடி சம்பாதிச்சேன் அத்தனை கோடி சம்பாதிச்சேன் இல்லையா, இன்னும் இத்தனை கோடி சம்பாதிப்பேன் அப்படிங்கிறது எல்லாமே அந்த ஒரு கருத்து மட்டுமே நம்ம வச்சுட்டு போனோம்னா, எதையுமே தான தர்மங்களே பண்ணாம இறைவனுடைய தொண்டு காற்றாமல் நம்ம செயல்பட்டோம் என்றால் நம்ம வந்து கண்டிப்பா அடுத்த பிறவி நாயாகத்தான் பிறப்போம். ஸோ இந்த கர்மியாக இருக்கக்கூடியவங்க இல்லையா, பலன் கருதும் செயல் செய்யறவங்க வந்து அது இன்னும் ஒரு படி இன்னும் எக்ஸ்ட்ரா. இந்த பலனை புண்ணியத்தை எதிர்பார்த்து செய்யறது இல்லையா, ஸோ பாவத்தை நீங்கிறதுக்காக செய்யறது, இதெல்லாமே செய்யவே கூடாது. இதெல்லாம் மனசுல வச்சுக்கணும். வெறும் கேவல பக்தி மட்டும்தான் இறைவனிடத்துல வைக்கணும், எந்த ஒரு இதையுமே கேட்கக்கூடாது இறைவனிடத்துல. ஸோ அங்கே நம்முடைய சமர்ப்பணத்தை மட்டும்தான் கொடுக்கணும், அவருக்கு பக்தி மட்டும்தான் கொடுக்கணும். நமக்கு எது நன்மையோ அவர் பகவான் கொடுப்பார், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை நாம வளர்த்துக்கணும். ஓகே, மேலும் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா, இது போன்ற விஷயங்களில் வந்து நாம் பகவத்கீதையின் 2.13 ஸ்லோகத்துல இல்லையா, தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் எவ்வனம் ஜரா ததா தேகேந்திர பிராப்தி தீரத்தத்ரனா முஹ்யதி. அதாவது உடல் பெற்ற ஆன்மா இல்லையா, எவ்வாறு உடலில் குழந்தையா பிறக்கிறோம், அப்புறம் கொஞ்சமா ஒரு சிறு பிள்ளைத்தனம் இருக்கும் இல்லையா, ஒரு 5-6 வயசு, அதுக்கப்புறம் வந்து ஒரு 12 வயசு கொஞ்சம் வளர்ந்த பையன், அடுத்து வந்து யவ்வனம் இல்லையா, அடுத்து வந்து மிடில் ஏஜ், அடுத்து வயோதிகம், இப்படி இந்த மரணம், இது எல்லாமே நம்ம இந்த உடல் வந்து மாற்றங்களுக்கு உட்படுகிறது இல்லையா. அது போல இந்த உடல்ல இருக்கக்கூடிய இந்த ஆன்மா வந்து இந்த உடலை ஏற்று மரணத்தின் போது இந்த உடலை நீங்கின பிறகு வேறு ஒரு உடலை வந்து ஏற்பதற்கு தன்னை தயார்படுத்தி கொள்கிறது. அதற்கு எல்லாமே மூல பொருட்கள் எதுன்னா அந்த ஜீவன் செய்திருக்கக்கூடிய கர்மங்களுடைய பலன்கள் மற்றும் மரணிக்கும் பொழுது எதை அவர்கள் எண்ணிக்கொண்டு மரணித்தார்களோ அதுவாகவே அவர்கள் வந்து பிறப்பெடுப்பார்கள். சோ நாம மரணிக்கும் பொழுது எதையா நினைச்சிட்டு இல்லையா பிறக்கும் பொழுது மரணித்தோம் என்றால் அவ்வாறே நாம அந்த தேகத்தை கொண்டே நாம் இந்த இடத்துக்கு வருவோம், அந்த உடலையே நாம பிராப்தம் பெறுவோம் என்பதை நாம சொல்லணும். மேலும் விடுதலை பெற்ற அத்தகைய ஆத்மா ஒருபொழுதும் இடமாற்றத்தினால் குழப்பம் அடைவது கிடையாது. சோ இந்த மாதிரி நிலையை வந்து உணர்ந்த ஒரு ஆத்மா ஓகே, இப்படி ஒரு சாதாரண ஒரு சைக்கிள் இல்லையா, இந்த ஆன்மா வந்து ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு போறது எல்லாமே இது ஒரு ப்ராசஸ் அப்படிங்கிறது தெரியும். இந்த ப்ராசஸை வந்து கட் பண்ணணும், இல்லைன்னா மீண்டும் மீண்டும் புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் வந்துகிட்டே தான் இருக்கும் இல்லையா. இந்த இடத்துல வந்து இன்னைக்கான வாழ்க்கை மேன்மையானது நாளையுடைய வாழ்க்கையை கம்பேர் பண்ணும்போது இல்லையா. சோ இன்னைக்கு நாம வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கையே மிக உசிதமான வாழ்க்கை. நாளை எப்படி இருக்குன்றது வந்து நமக்கு தெரியாது இல்லையா. டுமாரோ வி cannot predict, அடுத்த க்ஷணமே என்ன நடக்கும்ன்றதே நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்ம ஆற்றக்கூடிய கர்மங்களை எல்லாமே பக்குவமாக செயல்படணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று இல்லையா. பகவத்கீதை இம்முக்கியத்துவம் வாய்ந்த ஸ்லோகத்தினை புரிந்து கொள்ளாதவரை, யாருக்கு இது புரியலையோ, நாகரிகம் என்பது அறிவியல் முன்னேற்ற மாறாக அறியாமையிலே முன்னேறும். அதாவது நாகரிகம் சிவிலைசேஷன் இல்லையா, நம்ம எல்லாருமே சிவிலைஸ்டு பீப்புள், ஹியூமன். அதாவது மனிதன் என்பவன் 2 கால் விலங்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் நாகரிகம் கொண்டவன் என்று சொல்லப்படுகிறது.
எதன் அடிப்படையில் அவன் நாகரிகம் ஆகின்றான்? தான் யார் என்பதை முதல்ல உணரணும். அதுதான் உண்மையான நாகரிகம். அதை விடுத்துட்டு நாம வந்து நம்முடைய அந்தஸ்து, அடுத்து வந்து நம்முடைய வாழ்க்கை பௌதிக தளத்துல இருந்து கொண்டு பௌதிக வாழ்க்கை முறையில வந்து நாம முன்னேற்றம் அடைந்து விட்டால் நாம வந்து நாகரிகமானவர்கள் என்று சொல்ல முடியாது. குடிசையில இருக்கிறவனுக்கு நாகரிகம் குறைவு, பங்களால இருக்கிறவனுக்கு நாகரிகம் ஜாஸ்தின்றது கிடையாது. அவர்களுடைய தன்னுடைய தன்னிலையை உணர்ந்து பக்குவம் பெற்றவர்கள் தான் உண்மையிலே நாகரிகத்துல இருக்காங்கன்னு அர்த்தம். அவங்களுடைய ஸ்டேட்டஸ்ல கிடையாது இல்லையா, அவங்களுடைய பொசிஷன்ல கிடையாது, அவங்களுடைய பவர்ல கிடையாது இல்லையா, அவங்களுடைய ஆஸ்திகள்ல கிடையாது. இந்த நாகரிகம் என்பது அவர்கள் வாழும் வாழ்க்கை முறையில் இருக்கு இல்லையா. என் நிலை ஆயினும் தன்னிலையை மாற்றிக்கொள்ளாமல் இல்லையா, தான் யார் என்பதை உணர்ந்து செவ்வனே தன்னுடைய கடமையை ஆற்றக்கூடியவனும் பக்தி தொண்டில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்பவனே உத்தமமான நாகரிகத்துல செயல்படுறான்னு அர்த்தம். அதை விடுத்துட்டு வெறுமனே பௌதீக லாபத்திற்காக மட்டும் செயல்படுபவன் அவன் வந்து இழிவான பிறவியை சேர்ந்தவன் அப்படிங்கிறதையுமே நாம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா அஜ்ஞானத்தில் இருக்கிறவங்கன்னு அர்த்தம். சோ இங்க சொல்லப்பட்டிருக்குது நம்ம பிரபுபாதர் உண்மையான சயின்ஸ், த ரியல் சயின்ஸ் வந்து எது? இறை விஞ்ஞானத்தை தெரிஞ்சு கொள்றதுதான் இல்லையா. அதை விடுத்துட்டு நாம இங்க சயின்டிபிக்கா வந்து கண்டுபிடிக்கிறோம் இல்லையா, ஆராய்ச்சி மூலயமா. அது கிடையாது உண்மையான ஆராய்ச்சி. உண்மையான ஆராய்ச்சி தான் யார் என்பதையும் தனக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் என்ன சம்பந்தம், தான் ஏன் இங்க வந்திருக்கோம், தன்னுடைய உண்மையான நிலை என்ன, தான் எங்கே செல்ல வேண்டும், அதற்கான காரியங்கள் என்ன, அந்த காரியங்களை எவ்வாறு ஆற்ற வேண்டும், இது எல்லாம் ஒரு மனிதன் வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதை உணர்ந்தான் என்றால் அவனுடைய செயல்பாடுகள் அவன் வந்து பக்குவத்தை பெறுகின்றான். ஆனால் அதை விடுத்துட்டு அவன் இந்த உலகாயுத விஷயங்கள்லயே அவன் உலகாயுத தளத்திலிருந்தே அவன் செயல்பட்டான் என்றால் மீண்டும் கற்றுண்ட உரலை ஏற்பதற்கு தன்னுடைய ஆன்மாவை அவன் தயார்படுத்தி இருக்கின்றான் என்ற அர்த்தம். ஓகே, ஸோ இந்த ஸ்லோகம் ரொம்ப பெருசு, அதனால நம்ம நாளைக்கு பார்ப்போம். நான் அப்பயே சொன்ன மாதிரி இல்லையா, இயற்கை மிகவும் வலிமை மிக்க இந்த பௌதீக இயற்கையே வந்து மிகவும் ஸ்ட்ராங். அதாவது இது எக்ஸ்டர்னல் எனர்ஜியா இருந்தாலும், பகிரங்க சக்தியா இருந்தாலும், இறைவனுடைய படைப்பாக இருந்தாலும், பகவான் வந்து இந்த 8 ஜடசக்திகள் வந்து பகவான்ல இருந்து பிரிந்து வந்ததுன்னு பகவத்கீதையில சொல்றார். இருந்தாலும் இதை கட்டுப்படுத்துபவர் அவர், அதற்குள் அவர் இல்லை என்றாலும் அப்படின்னா பௌதீக தளத்துல இருந்து அவர் செயல்படுவதே கிடையாது. அவர் முழுவதுமே ஆன்மீகம் என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். தட்ஸ் வை நான் இல்லை அப்படின்னு நம்ம சில இடங்கள்ல படிப்போம் இல்லையா. அதற்கான காரணம் என்னன்னா உண்மையான தாத்பரியத்தை நாம புரிந்து கொள்ளவில்லை என்று அர்த்தம். நம்ம பௌதீக செயல்களை பௌதீக நோக்கம் கொண்டே ஆற்றும் பொழுது அந்த கர்ம பலன்களோடும் விழைகின்றோம். பகவான் அப்படி கிடையாது, இஸ் எபவ் ஆல் அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். மேலும் உடல் சார்ந்த குணங்கள் ஒருவனை பிறிதொரு உடலை ஏற்றுக்கொள்ளும்படி கட்டுப்படுத்தும். இந்த பேராகிராஃப் ரொம்ப ரொம்ப அழகானது. இக்கட்டுப்பாட்டின் உயிர் உடலில் இருந்து தாழ்ந்த உடலுக்கும் குடிபுகும் பொழுது புலனாகிறது. எஸ், நம்ம ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் பௌதிக பிளாட்ஃபார்ம்ல பாருங்களேன், ஒரு நல்ல வாழ்ந்த குடும்பம், கோடிக்கணக்கில் ஆஸ்திகள் எல்லாமே வாழ்ந்து ஒரு காலகட்டம் வரும்பொழுது அவங்க எல்லாவற்றையுமே இழந்து இல்லையா ஏதுமற்ற ஒரு நிலைக்கு வரும்பொழுது தான் வாழ்ந்த உயர்வான, அதாவது பௌதீக தள பிளாட்ஃபார்ம்ல, நாட் இந்த ஆன்மீகம், தான் வாழ்ந்தது எவ்வளவு உயர்வான வாழ்க்கை, இப்ப எதுமற்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோமே என்ற அந்த உணர்வு என்பது அவனுக்கு ஏற்படும் இல்லையா. மனித உடலில் இருக்கும் பொழுது ஒருவன் நாயை போல பன்றியை போல நடந்து கொண்டால் அவன் மறுபிறவில் நாயும் பன்றியின் உடலை ஏற்றுக்கொள்ளும்படி பெறுவான். இறைவன் இந்த டிசிஷன் மேக்கி கொடுப்பார். அதனால நம்ம வந்து நாய் மாதிரி பன்றி மாதிரி இருக்கக்கூடாது. குணாதிசயத்துல இவன் ஒட்டகம் மாதிரி இருக்கக்கூடாது, கழுத மாதிரி இருக்கக்கூடாது. இந்த 4 பேருமே இல்லையா. மூடத்தனமாக செயல்படுவது வந்து கழுதை. எதற்கு உழைக்கிறோன்னே தெரியாமலே உழைச்சின்னு இருக்கோம் இல்லையா. தலன் மேல வந்து புல்லுக்கட்டு வச்சிருப்பாங்க, அந்த புல்லுக்கட்டு வந்து சாப்பிடணும்னு நினைச்சு ஒரு அடி எடுத்து வைக்கும், ஆனா அந்த புல்லுக்கட்டுமே வந்து ஒரு அடி முன்னாடி போகும். கடைசி தன்னுடைய இலக்கு வந்த பொழுது கூட, அதாவது மரணிக்கும் தருவாயில் கூட தன்னுடைய வாழ்க்கை எதற்காக இங்க அமைந்தது என்பதை புரிந்து கொள்ளாமலே இந்த உடலை விட்டு செல்பவர்களுமே உண்டு இல்லையா. அது போலதான் கழுதையினுடைய வாழ்க்கை நெறிய வந்து இந்த இடத்துல கம்பேர் பண்ண இருக்கோம் இல்லையா. அடுத்து நாய்க்கு நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன், பன்றிக்கும் ஆல்ரெடி சொல்லிட்டேன். பேராசை வந்து பன்றி, நாய் வந்து அலையக்கூடியது, அலையிறது இல்லையா. இங்க அதை வாங்கலாம், இங்க அதை சம்பாதிக்கலாம், அங்க அதை சம்பாதிக்கலாம். கடைசி வரைக்குமே நாம எதையுமே வந்து அனுபவிச்சிருக்க மாட்டோம் இல்லையா. ஆனந்தத்தை வெறும் அலைச்சல் மட்டும்தான் இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கை முறை வந்து நாய். அடுத்து வந்து பன்றி, பேராசை பற்றி படிச்சிருக்கோம். ஒட்டகம் வந்து கற்றாழையை வந்து சாப்பிடும், முள்ளோடு இருக்கக்கூடிய அந்த கற்றாழையை சாப்பிடும்.
சாப்பிடும்போது அந்த முள்ளு என்ன பண்ணும்னாக்கா நாக்குல வந்து குத்தும். அந்த குத்துறதால ரத்தம் வந்து வரும் பாருங்க, அதோட சேர்த்து அது மெல்லும். தன்னுடைய ரத்தத்தையே அது வந்து சுவைக்கக்கூடிய அந்த நிலைக்கு ஒட்டகம் வந்து செயல்பட்டு இருக்கும். உண்மையிலேயே அந்த ஒட்டகம் தன்னுடைய ரத்தத்தை தான் வந்து சுவைக்கின்றது என்று தனக்கு தெரியாது. அது போலதான் வாழ்க்கையில வந்து நாம அயராது உழைக்கிறோம் இல்லையா, இரவு பகல் பாராம அட் த காஸ்ட் ஆஃப் அவர் ஹெல்த் இல்லையா. அதாவது ராத்திரியெல்லாம் வந்து வேலை செய்யறது, பகலெல்லாம் வேலை செய்யறது இல்லையா, 18 ஹவர்ஸ். எஸ்பெஷலி நீங்க இப்ப இந்த கார்பரேட்ஸ் எல்லாம் போனீங்கன்னா அப்படிதான் இருக்கும் இல்லையா. ஸோ நம்ம இயற்கைக்கு அகெயின்ஸ்டா செயல்படுறது, இந்த உடல் எப்படி இருக்கணும், எப்படி வந்து அதை வந்து பாதுகாக்கணும் என்றது சொல்லப்பட்டிருக்கு. அதன் பிரகாரம் நம்ம பாதுகாக்காம நம்முடைய அதாவது ஆசைகளுக்கு வந்து நாம வந்து இந்த எந்திரத்தை நாம உபயோகப்படுத்தி நாம செயல்பட்டோம். ஆனா அந்த வியர் அண்ட் டியர், அந்த எலாஸ்டிசிட்டி எல்லாம் இல்லாம வயதான காலத்துல நாம் நிறையவே சங்கடப்பட்டோம். ஸோ சம்பாதிக்கணும், வீட்டை காப்பாற்றணும், அதெல்லாம் நம்முடைய கடமை. நாட் அட் த காஸ்ட் ஆஃப் அவர் ஹெல்த் இல்லையா, பீஸ். இதெல்லாமே வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே. ஸோ நான்கு விதமான நிலைகளை பற்றி படிக்குது. எல்லாத்துக்கும் மூல காரணம் என்ன? மனசு. அதுதான் நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல நம்ம படிக்கிறோம். மனமே சிறந்த நண்பனும் மிகப்பெரிய எதிரியும் ஆவான். அதையுமே நம்ம பகவத்கீதையில படிக்கிறோம் இல்லையா. இந்த ஜீவன் 3 குணங்களுக்கு உட்பட்டு கட்டுப்படுத்தப்பட்டு செயலை வந்து செயலாற்றுகின்றது. இந்த 3 குணாதிசயங்கள்ல வந்து மாறி மாறி காம்படிஷன் இல்லையா. சில சமயத்துல சத்துவம், சில சமயத்துல ரஜோ, சில சமயத்துல தாம்சிக். இதெல்லாம் வெளிப்படுத்துறது நாம தான் இல்லையா. அதனால சத்துவத்திலேயாவது மினிமம் நாம வந்து இருக்கணும்னு நினைக்கணும். மேலும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை வந்து நாம ஏற்படுத்திக்கணும் இல்லையா. இல்லைன்னா இட்ஸ் வேஸ்ட் இல்லையா. நாம மீண்டும் பிறக்கக்கூடிய அந்த இடத்துக்கு தள்ளப்படுவோம். ரஜோ மற்றும் தமசிக் கண்டிப்பா இந்த புவி வாழ்க்கையில வந்து தள்ளப்படுவோம். वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम